இது வந்து பேக்ஹோ அப்படின்னு சொல்கிறது. ஜேசிபிலாம் பார்க்குறீங்க இல்லையா, அது பேக்ஹோ அந்த பின்னாடி நோண்டுறதுக்கு ஒன்று இருக்கும், பின்னாடி ஒரு ஆம் மாரி இருக்கும் பாருங்கள். அது வந்து ஜேசிபியில் எல்லாம் 30 lakhs 40 lakhs அப்படி விற்கிறாங்க. அதே ஆப்ஷனை உங்கள் டிராக்டருக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்துடலாம். அது எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, இதேமாரி ஒரு சின்ன ஒரு அட்டாச்மெண்ட்டை உங்கள் டிராக்டர் பின்னாடி 3 point லிங்க், அதாவது ரொட்டவேட்டர் மாட்டுறீங்க இல்லைங்களா, அந்த பாயிண்டில் ரொட்டவேட்டர் மாரியே 3 pointல இதை மாட்டிட்டு ஹைட்ராலிக் கனெக்ஷன் நாங்களே அது பண்ணி கொடுத்துருவோம். அதை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வந்துடும். இது இப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, இது ஒரு இடத்துல மண்ணை எடுத்து ஒரு இடத்துல கொட்டுது. ஹியூஜ், அதாவது பெரிய அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு டைம் சேவிங்ஸு, மணி சேவிங்ஸு. வேறு ஒரு ஜேசிபியை ஹையர் பண்ண வேண்டாம். ஹையர் பண்ணிங்கன்னா இப்போ நார்மலாக என்ன ஆகுதுன்னா 1000 ரூபாயிலேருந்து 1200 வரைக்கும் கேட்குறாங்க ஒரு மணிக்கு. இது வந்து ஒரு மணிக்கு 100 ரூபா கூட ஆகாது. அப்போ பார்த்துங்க, உங்களுக்கு ரெகுலராக ஒர்க் இருந்தாக்கா என்ன ஒரு பெரிய டைம் சேவிங்ஸு, மணி சேவிங்ஸு, அவங்கள கூப்பிட்றது எல்லாமே உங்களுக்கு மிச்சப்பட்டுரும். அதனால் இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலே செய்கிற மிஷினு, ஹைட்ராலிக்கு எல்லாமே இங்கே சிதம்பரத்தில் மேனுஃபேக்சர் ஆகுது. பார்த்து வாங்கிக்கோங்க நீங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.